வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. ஒவ்வொரு வண்டியாக லைனாக பார்க்கலாம். ஒரே கஸ்டமர் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகேந்திரா 575 DI பூமிபுத்ரா 2011 மாடலுங்க. 12 ரெஜிஸ்ட்ரேஷனு, ஒரே ஓனரு, நார்மல் ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக்கு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் இருக்குதுங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயரு 75% இருக்குங்க. பேக் பார்த்தீங்கன்னா ரீட்டடுங்க, அது உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வந்து அனுசரித்து பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அர்ஜுன் 555ங்க, 2012 மாடலு, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பேக் ஒரிஜினல் டயரு, 16 சைஸ் டயரு, 90 வயசு கண்டிஷன் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் வண்டி. டாப்பு பெட்டு அவைலபிளாக இருக்குது. பவர் ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக்கு. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்குற 4 வண்டிக்குமே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அர்ஜுன் 555 லேட்டஸ்ட்டுங்க, 2017 மாடலு, ஒரே ஓனரு. வண்டி ஷோரூம் கண்டிஷனுங்க. 4 டயர் ஃபுல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, நல்ல ஹெவியான டாப்பு, டோக் பெட்டு, ஃப்ரண்ட் டோக் பெட்டுங்க, பின்னால் ரியர் பெட்டு, ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. தெளிவான கண்டிஷன் வண்டிங்க, சேரோடாத வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் பெண்டிங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,30,000 சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமே 603 4 வீல் டிரைவு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2010 11 ரெஜிஸ்ட்ரேஷனு, ஒரே ஓனர் வண்டி. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் 90 பைசா கண்டிஷன் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் 4 வீல் டிரைவ், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் உங்களுக்கு பெட் இருக்குதுங்க. வண்டி நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற கண்டிஷன் இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்டு. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. ஓனர் கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லொக்கேஷன் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். 4 வண்டிக்கு ஒரே கான்டாக்ட்.